வணக்கம் மக்களே, வெல்கம் டு வீடியோ. பைனாப்பிள் சில பேருக்கு இந்த ஃப்ரூட் பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. சில பேர் சோம்பேறித்தனத்தாலே இதை வாங்கி சாப்பிட யோசிப்பாங்க, என்னென்னா வாங்கி கட் பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க, யாருன்னா கட் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்குன்னு யோசிப்பாங்க. விட்டமின் சி நிறையா இருக்குங்க இதில். அப்புறம் பார்த்திங்கன்னா சைனஸ் கோல்டு இருக்கவங்களாம் கண்டிப்பாக இதை சாப்பிட்லாம், எஃபெக்டாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உங்களோட டயட்டில் இந்த ஃப்ரூட்டை சேர்த்துக்கலாம், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகுங்க. பைனாப்பிள் பார்த்திங்கன்னா ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குங்க இந்த ஃப்ரூட்டில். ஸோ இதை வாங்கி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. கோல்ட் ஆர் காஃப் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இதை பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டாக சாப்பிட்டாலும் சரி, ஜூஸாக குடித்தாலும் நல்ல எஃபெக்டாக இருக்குங்க. ஓகே மக்களே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். தேங்க்யூ.